வேறு லெவலாக இருக்குங்க. F-Zலாம் சும்மா தங்க கலரில் மின்னுதுங்க. R15 இந்த வண்டியோட டாப் ஸ்பீட் செக் பண்ணுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் டீம் டெய்லர் பேசுகிறேன். நம்ம பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Yamaha ஷோரூம் தாங்க வந்திருக்கோம். வேறு லெவலாக பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்தோடனே F-Zx பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருந்தாங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. நம்ம பார்த்திங்க அப்படின்னா F-Zx பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ண வந்திருந்தோம். அப்படியே சைடில் திரும்பி பார்த்திங்க அப்படின்னா R15 சும்மா கோல்டு கலருங்க. நானே இது வரைக்கும் பார்த்ததில்ல. பிளாக் அண்ட் ப்ளூவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு R15 நின்றுருந்துச்சு. அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை நமக்கு. அது பார்த்திங்க அப்படின்னா இந்த பைக் தான் பார்த்திங்க அப்படின்னா F-Zx அந்த பைக்கு பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆஃப் ரோட் பைக் எங்கே பார்த்திங்க அப்படின்னா நம்ம கூடி சீர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பைக் எடுக்க போகிறோம். அந்த பைக் ஆஃப் ரோட் பைக்காக இருந்துச்சுன்னா பார்த்தா நல்லாக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆஃப் ரோடு பைக் பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியேற்ற சொல்லியிருந்தோம். அவங்களும் பார்த்திங்க அப்படின்னா சரி வெளியேற்ற வந்திருந்தாங்க. ஆனால் ஒரு சின்ன இந்த வண்டியை பார்த்திங்க அப்படின்னா வண்டி ஓட்டலாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன மிஸ்டேக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம ஓட்டி பார்த்துருமேன்னு சொல்லிட்டு தான் சரி வர வச்சுருந்தோம். இவங்க பார்த்திங்க அப்படின்னா வெளியே கொண்டு வந்துட்டு நம்மக்கிட்ட பைக் கொடுத்தாங்க. நம்ம பார்த்திங்க அப்படின்னா அந்த வண்டியை புக் பண்ணுறதா பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா அந்த வண்டியை ஓட்டினதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது இது கேக்குடா புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓட்டலாமேன்னு சொல்லிட்டு டாப் ஸ்பீடு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா செக் பண்ணுவதில் பார்த்திங்க அப்படின்னா எடுத்தோடனே பார்த்திங்க அப்படின்னா அந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா மீட்ரு உங்களுக்கு காட்டாது. ஒரு லைன் மாதிரி ஏறுது பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த இடத்துல அந்த ஒரு மீட்ரு மாதிரி ஏறுது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு ஃபுல் மீட்ரு. நான் ஃபுல் மீட்ரு ஏறவே இல்லை. ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா அதோட ஸ்பீடே பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்பீடு செக் பண்ணோம். ஓரளவுக்கு ஸ்பீடெலாம் கரெக்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரேக்கு அப்புறம் சில சிஸ்டம் ஒர்க்கு எல்லாம் நான் செக் பண்ணி பார்த்துருந்தேன். நல்லா தான் இருக்குது. பிரேக்கு பார்த்திங்க அப்படின்னா பிடிச்சோம்னா முன்னாலே காட்டிடுது. நம்ம எல்லாத்தையும் பார்த்திங்க அப்படின்னா பின்னால் ஒரு டேஞ்சர் லைட் எரியும். அதனால் வந்து எல்லாமே தெரியும் பிரேக் பிடிச்சோம்னா. ஆனால் பிரேக் பிடிச்சா முன்னாலே காட்டிடுது பிரேக் பிடிச்சிருக்கோம் இந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சில சிஸ்டம்லாம் காட்டுச்சு. அது மட்டும்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பைக்கில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம லாங் டிரைவுக்கு இந்த வண்டி செட் ஆகாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா Yamaha ஷோரூம்கார சொன்னால் ஆஃப் ரோடுக்கு தாங்க செட் ஆகும், லாங் ட்ரிப்பு நல்லா போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா நான் சொல்கிறது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லாங் ட்ரிப்புக்கும் சரி ஆஃப் ரோடுக்கும் சரி இந்த பைக் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா இந்த பைக்கில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம டேங்க்கு ஒட்டலை. ஏன்னா நான் கொஞ்சம் தூரம் டெஸ்ட்டு பண்ணதுக்கே என்னோடய கால் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா கால் நம்ம டேங்கோட ஒட்டுனா தான் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா இது ஒட்டவே மாட்டேங்குது. ஏன்னா பண்ணால் எனக்கு முன்னாலே கொஞ்சம் இதாக இருந்துச்சு, டைட்டாக இருக்கும், இந்த ஒட்டவும் இல்லை. அதனால் பார்த்திங்க அப்படின்னா இது செட் ஆகாது இந்த பைக்கு. நீங்கள் தயவு செஞ்சு இந்த பைக்கை வாங்கிடாதீங்க. நான் சும்மா ட்ரை பண்ணி தான் பார்க்கலான்னு சொல்லி பார்த்தேன். அது மட்டும்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பைக்கில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமும் இருந்துச்சு. என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா இவங்க எடுக்கும்போது இந்த பைக்கு டெஸ்ட் ட்ரைவுக்கும் கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ண கொடுக்க மாட்டோம், எந்த பைக்குமே நாங்கள் கொடுக்க மாட்டோன்னாங்க. எதுவும் ப்ராப்ளம்னு தெரியல, ஆனால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி, ஏன்னா எல்லா பைக்குமே டெஸ்ட் ட்ரைவ் இருக்குது. அப்படினால பார்த்திங்க அப்படின்னா நான் வேணான்னு சொல்லிட்டேன். சரி ரைடிங் ஜாக்கெட்டாச்சும் வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் ரைடிங் ஜாக்கெட் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு ரைடிங் ஜாக்கெட் எல்லாமே. ஆனால் கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா கலெக்ஷன் அதிகம் இல்லாதனால பார்த்திங்க அப்படின்னா Yamahaன்னு மென்ஷன் பண்ணியிருந்தனால பார்த்திங்க அப்படின்னா வெளில வேணான்ட்டேன் நான். சரி ரைடிங் க்ளவுஸ் ஆச்சு பார்த்தோம்னா அதுலேயும் Yamahaன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தான். எனக்கு Yamahaங்கிற மென்ஷன் பண்ணாத பேர் வேணும், ஏன்னா நீங்கள் பிராண்டு தான் கொடுப்பீங்க, அதனால் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. தேங்க்யூ. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.